வந்து யூடியூப்ல ஒரு அங்கிள் ஒரு நாட்டு மருந்து செஞ்சது பார்த்தேன். அது வந்து எப்படி பண்றதுன்னு நான் காட்டுறேன் வாங்க. தேவையான பொருள் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. அஞ்சு கடுக்காய் 1 லிட்டர் தண்ணி ஒரு பவுல். இந்த 5 கடுக்காயை நான் உடச்சிட்டு அதுக்குள்ளே இருக்கிற விதையை எடுத்துட்டு இந்த இதை மட்டும்தான், இந்த ஓட்டை மட்டும்தான் நான் எடுக்க போகிறேன். தண்ணியில் ஊற வைக்க போகிறேன். உடச்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். நான் நல்லா உடச்சிருக்கேன். அதுலேருந்து கொட்டையெல்லாம் பாருங்கள். இப்போ இந்த தண்ணியை வச்சிருக்கேன். இப்போ இந்த 1 லிட்டர் தண்ணியை வந்து இந்த பவுலில் ஊற்றிடலாம். பாருங்க, நான் ஊற்றுறேன். இப்போ இந்த கொடக்காயில் இருக்கிற கொட்டையை மட்டும் நான் எடுக்கிறேன். இந்த கடுக்காயில் இருக்கிற கொட்டையை வந்து போடக்கூடாது. அதனால் இந்த தண்ணியை எடுத்துக்கலாம். இதை மட்டும் நம்ம வந்து தண்ணிக்குள்ளே போடலாம். இது வந்து 8 ஹவர்ஸ்லேருந்து 12 ஹவர்ஸ் வரைக்கும் ஊறணும். மினிமம் இது 9 ஹவர்ஸ்லேருந்து 12 ஹவர்ஸாவது ஊறணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க ஃபஸ்ட்டு. இது மிக்ஸ் பண்ணும்போது எல்லோ கலரில் மாறும். இது வந்து நான் லேசாக மிக்ஸ் பண்ணும்போது எல்லோ கலரில் இருக்குது. மார்னிங் பார்த்தீங்கன்னா வேறு கலர் மாறிடும். அது வந்து உங்களுக்கு மார்னிங் காட்டணும். பாருங்க, இப்போ எல்லோ கலரில் இருக்குது. மார்னிங் வேறு கலரில் மாறிடும். அந்த கலர் வந்து நமக்கு மார்னிங்கே காட்டணும். இது ஊறினதுக்கப்புறம் நாளைக்கு மார்னிங் இது என்ன ஆகும்னு நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். இதான் தெரியும் பெஸ்ட் ஃப்ரெண்ட். இது பேர் புஜ்ஜி. நான் கிளம்ப புஜ்ஜி தான் கூப்பிடுவேன். நம்ம வந்து தண்ணி உழைச்சிருந்தோம்ல, 12 ஹவர்ஸ் ஊறிட்டா அந்த லிஸ்ட்டில் இருக்குன்னு நாங்கள் போய் பார்க்கலாம். இப்போ நாங்கள் ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். பார்த்தீங்கன்னா கலர் மாறிடுச்சு. என்ன கலர் இருக்குன்னு பாருங்கள். டார்க் ப்ரௌனில் இருக்குது. நேற்று எல்லோ கலரில் இருந்து எனக்கு டார்க் ப்ரௌனில் இருப்பாங்க. இந்த ஓட்டையெல்லாம் வடிகட்டி வேறு பவுலுக்கு மாற்றணும். இது வேறு பவுலுக்கு மாற்றணும். நல்லா வடிகட்டி மாற்றணும் வேறு பவுலுக்கு. தண்ணி கூட கொஞ்சம் நல்லா கலக்கணும். நான் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கேன். நான் 1.5 லிட்டர் வாட்டர் சேர்த்துருக்கனால இது நல்லா மிக்ஸ் பண்ணி வைக்கலாம். பாருங்கள், நீங்களே வந்து பாருங்கள். இந்த மாதிரி இருக்குது. இப்போ நான் ஒரு கிளாஸில் ஊற்றுறேன். நன்மைகள்னா உங்களுக்கு தண்ணி தாக எடுக்கும்போது தான் குடிக்கலாம். நெஞ்சில் இருக்க சளியெல்லாம் இதை எடுத்து கொடுத்துரும். நெஞ்சில் இருக்க சளி நுரையீரல் நல்லா பலமாக இருக்கும். இப்போ நான் இந்த தண்ணி பார்த்தீங்கன்னா நான் இப்போ குடிக்க போகிறேன். பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம கீழே இருக்க பெல் பட்டன்